ஹாய் गाइस நம்ம மில்லுல தாங்க இறங்கணும். இறங்குனே woodpecker கிடைச்சிருச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்தா ஒரு மெடிக்கிட்டும் கிடைச்சிருச்சு. அப்படியே இந்த பக்கமும் வந்தாங்க. அப்படியே ஒரு யூஎம்பி கிடைச்சிச்சு. இது போதும்டா கடவுளே. எப்படியே நீ கையில மாற்றலாம் அழுத்தி பிடிச்சா கொன்னுடணும்டா சாமி. கிட்டத்தட்ட மில்லுல ஏகப்பட்ட பேர் இறங்கி இருக்கானுங்க. இன்னைக்கு சரியான சம்பவம் இருக்கு. அப்படியே சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தா அடி கண்ணுல ஒருத்தன் சிக்கிட்டாயா அடி. என்னங்க இது அடியே வேக முடியுது 2 3 இன்னும் ஒரு அடி அடிச்சா செத்துருவாங்க. போட்டு செத்துட்டாங்க அவன். மில்லுல ஒரு கில்லு அடிச்சுனே அதுல வரும் பாருங்க சந்தோஷம். அப்படியே சரி ஒரு மெடிக்கிட்ட போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா டே யாரா நீ ஓசி லூட்டு பொறுக்கிறதுக்கு எவ்வளவு ஆர்வமா வரா பாருங்க. டே யூஎம்பி எடுத்து அடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு உள்ள போயிட்டான். டே இன்னைக்கு வாங்கில தானே உனக்கு சாவு அப்படின்னு சொல்லிட்டு டவுன் பண்ணா திடீர்னு எங்க இருந்து